மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய நாத மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன் மாதாஜி வளமுடன் வளமுடன் தேங்க்யூ மாதாஜி அண்ட் விஷ் யூ தி சேம் எல்லாருக்கும். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் யாத்திரைகளுக்கு வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் யாத்திரைக்கு வரீங்களோ ஐ திங்க் மாதாஜி எந்த இதுக்கு அனுப்பணும்ன்ற அந்த இன்ஃபர்மேஷனே இல்லையா மாதாஜி? இருக்கு மாதாஜி, லிங்க் கொடுத்துருக்காங்களே. இவங்க மணிமேகலை மாதாஜி அந்த போஸ்டருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டெக்ஸ்ட் போட்டு அதுல வந்து ஒரு ரேசர் பே லிங்க் இருக்கு. அதை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 13,000 வந்து காட்டும். ஓகே ஓகே மாதாஜி, அதுல போயிட்டு பண்ணிக்க வேண்டியது. மணிமேகலை மாதாஜி ஒன்லி யாத்திரை லிங்க், யாத்திரை ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்னு மட்டும் அந்த லிங்க் மட்டும் எல்லா குரூப்லயும் போட்டு விட்டுருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஏன்னா அது அவங்க மேல அந்த போஸ்டரை பார்த்தவங்க கீழே டெக்ஸ்ட பார்க்கல. ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாம் தீரயேத்.
ततो ततो जयमुदीरये नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु प्रायेषु भद्रेषु अभद्रेषु यं भागवत सेवयाम् नित्यं नित्यं भागवत भागवत सेवया सेवया भगवत्य उत्तमश्लोके भगवद्गीताश्लोके भक्तिर्भवत्यात्मश्लोके भक्तिर्भवते नैस्तिके भक्तिर्भवति பிரேம மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிருங்க, அதுக்கு அடுத்து பத்ம மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரச்சேதச ஊசுः ஸ்வாகதம் தே சுரரேஷ அத்யதிஷ்டயா நோ தர்ஷனம் கதः தவ சங்கிரமணம் பிரஹமன்ன அபாயாய யதா ரவேஹ. எஸ் प्रदेश ऊसुः स्वागतं दे सुरर्षेत्ये दिट्यानो दर्शनं कदः दव संक्रमणं ब्रह्मन् அபாயக்யதரவேஹ. பிரதேச ஊசுகு பிரதேசர்கள் கூறினார். சு ஆக்தம் நல்வரவு. தே உமக்கு. சுரேருஷ ஓ தேவரிஷியே. அத்ய இன்று. திஷ்டிய நல்யோகத்தினால். நக நாங்கள். தர்சனம் தரிசிப்பதற்கு. கதக நீர் எங்கு வந்திருக்கிறீர். தவ உமது. சங்கிரமணம் அசைவுகள். பிரம்மன் ஓ சிறந்த அந்தணரே. அபாயாய அச்சமில்லாதிருக்க. யதா போன்று. ரவே சூரியனின். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பிரதேசர்கள் அனைவரும் நாரதரிடம் உரையாடலை தொடங்கினர். ஓ மாமுனிவரே, ஓ அந்தணரே, நீர் இங்கு வரும்பொழுது உமக்கு எந்தவித இடையூறும் இருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம். உம்மை நாங்கள் தரிசித்தது எமது பெரும் பேராகும். சூரியன் உலா வருவதினால் திருடர்கள் மற்றும் தீயோரினால் ஏற்படும் இரவின் பயத்திலிருந்து நாங்கள் இரவின் பயத்திலிருந்து மக்கள் விடுதலை பெறுகின்றனர். அதுபோல நீரும் சூரியனை போல் வலம் வந்து அனைத்து வகையான அச்சங்களையும் விரட்டி அடிக்கின்றீர். பொருளுரை. இரவின் இருளில் குறிப்பாக பெரும் நகரங்களில் வாழ்வோர் திருடர்கள் மற்றும் தீயோர்களை எண்ணி வெளியே வருவதற்கு அஞ்சுகின்றனர். மாபெரும் நகரமான நியூயார்க்கில் கூட இதே நிலைதான். நகரமாயினும் கிராமமாயினும் இரவில் அனைவருமே பயத்திற்குள்ளாகின்றனர். ஆயினும் சூரியன் உதித்தவுடன் அனைவரும் நிம்மதியடைகின்றனர். அதுபோல் இந்த பெரு உலகம் இயற்கையினால் இருண்டிருக்கிறது. நாரதரை போன்ற ஒரு பக்தரை ஒருவன் சந்திக்கும் பொழுது அவனது அனைத்து பயங்களும் நீங்குகின்றன. சூரியன் இருளை நீக்குவது போல் நாரதர் போன்ற மாமுனிவர்களின் தோற்றம் அறியாமையினை நீக்குகிறது. ஒருவன் நாரதரையோ அல்லது ஆன்மீக குருவையோ சந்திக்கும் பொழுது அறியாமையினால் வரும் அனைத்து கவலையும் நீங்க பெற்று அவன் விடுதலை பெறுகிறான். அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஜெயந்தி மாதாஜி அண்ட் பத்மா மாதாஜி. ஓகே, பத்மா மாதாஜி வாசிங்க. அடுத்தது. யத் ஆதிஷ்டம் பகவதா சிவேனாதோக்ஷஜேன ச தத் கிருஹேஷு பிரசக்தானாம் பிரயாஸ்யஹ ஷபிதம் பிரபோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் ஆதிஷ்டம் பகவதா சிவேனாதோக்ஷஜேன ச தத் கிருஹேஷு பிரசக்தானாம் பிராயசக்ஷபிதம் பிரபோ. என்ன ஆதிஷ்டம் உபதேசிக்கப்பட்ட பகவதா மேன்மை மிக்கவர்களினால் சிவனே சிவபெருமான் அதோ ருஷஜன பகவான் விஷ்ணுவினால் ச மேலும் தத் அந்த கிரகேஷு இல்லற வாழ்வில்
பிரசக்தானம் அதிக பற்று வைத்திருந்த எங்களால் பிரயாச பெரும்பாலும் க்ஷபித்தம் மறந்து பிரபோ ஓ பிரபுவே. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. ஓ பிரபுவே, இல்லற வாழ்வில் நாங்கள் மிகவும் பற்று வைத்திருந்த காரணத்தினால் சிவபெருமானும் பகவான் விஷ்ணுவும் எங்களுக்கு அருளிய உபதேசங்களை நாங்கள் பெரும்பாலும் மறந்துவிட்டோம் என்பதை உமக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பொருளுரை. இல்லற வாழ்வில் இருப்பதே புலனின்பத்தை அனுபவிப்பதற்காக அளிக்கப்பட்டிருக்கும் சலுகையாகும். புலனின்பம் என்பது தேவையில்லாதது. வாழ்வதற்கு தேவையான அளவிற்கே ஒருவன் புலனின்பத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.2.10 காமஸ்ய நேந்திரிய பிரீத்திகி என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவன் கோஸ்வாமியாகி தனது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். புலனுணர்ச்சிக்காக ஒருவன் தனது புலன்களை பயன்படுத்தக் கூடாது. மாறாக புலன்கள் உடலையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்கு தேவையான அளவிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பரிந்துரைக்கிறார், அனாசக்தஸ்ய விஷயான் யதார்த்தம் உபயுஞ்சதக என்று. புலனுணர்ச்சி பொருட்களின் மீது ஒருவன் பற்று வைக்க கூடாது. ஆனால் புலனின்பத்தை அளவுக்கு அதிகமின்றி தேவையான அளவுக்கு மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய புலனின்பம் பந்தப்படுவதற்கு காரணமாக இருக்கும். இல்லற வாழ்வில் அதிக பற்றும் ஏற்படும். பிரதேசதர்கள் அனைவரும் தங்கள் இல்லறத்தில் இருந்தது தங்கள் தவறு என்பதை ஒத்துக்கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெயந்த் மாதாஜி. தன்னாக பிரத்யோதயாத்ம ஞானம் தத்வார்த்த தர்சனம் ஏனாஜ்ஞசா தரிஷ்யாமோ துஷ்தரம் பவசாகரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னாக பிரத்யோதயாத்மா ஞானம் தத்வார்த்தா தரிசனம் ஏனாஜ்ஞசா தரிஷ்யாமோ துஷ்தரம் பவசாகரம். தத் ஆகையினால் எங்களுக்கு பிரத்யோதயா அன்புடன் எழுப்புவீராக. அத்தியாத்மா உன்னதமான இஞ்ஞானம் ஞானம் தத் தத்வா முழுமை பொருள் அர்த்த நோக்கத்திற்காக தர்சனம் தத்துவம் ஏன எதன் மூலம் அஞ்சசா எளிதாக தரிஷ்யாமக நாங்கள் கடக்கக்கூடும் துஸ்தரம் தடை செய்யும் பல பவ சாகரம் அறியாமை கடல். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய குருவே, எங்களது உன்னத ஞானத்தில் ஒளிபெறச் செய்வீராக. அது ஒரு கை விளக்கினை போல் உலக வாழ்க்கை என்னும் அறியாமை இருட்கடலை கடப்பதற்கு எங்களுக்கு பயன்படும். பொருளுரை. பிரதேசர்கள் நாரதரிடம் அவருக்கு ஞான ஒளியினை ஏற்றி வைக்க வேண்டும் என்று வேண்டுகின்றனர். பொதுவாக ஒருவன் தெய்வீக மகானை சந்திக்கும் பொழுது அவரிடமிருந்து அவன் வரம் பெறவே விரும்புவான். ஆனால் பிரதேசர்கள் உலகியல் பயனில் ஆர்வம் கொள்ளவில்லை. ஏனெனில் அதனை அவர்கள் ஏற்கனவே வேண்டிய மட்டும் அனுபவித்து விட்டனர். மேலும் அவர்கள் தங்களது பௌதீக ஆசைகளை நிறைவேற வேண்டும் என்றும் விரும்பவில்லை. அவர்கள் அறியாமை கடலை கடக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்பினர். இதுபோல அனைவரும் உலகப் பிடியிலிருந்து வெளியேற ஆர்வமுடையவர்களாக இருத்தல் வேண்டும். இது தொடர்பாக மெய்யறிவு பெறுவதற்கும் ஒவ்வொருவரும் தெய்வீக மகானை அணுக வேண்டும். உலகியல் இன்பத்திற்கான வரங்களை பெறுவதற்கு ஒருவன் தெய்வீக மகானை அணுகுதல் கூடாது. பொதுவாக இல்லத்தில் இருப்பவர்கள் தெய்வீக மகான்களில் ஆசையினை பெறுவதற்காக அவர்களை வரவேற்பர். ஆனால் அவர்களது உண்மையான நோக்கம் உலகியல் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதாகவே இருக்கும். இது போன்ற உலக வரங்களை கேட்பது சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச இதி பிரசேதாசம் पृष्टो भगवान् नारदो मुनिः भगवती उत्तम श्लोके आविष्टात्मा प्रवीण नृपान्. வேற யார் வாசிங்க? கலாவதி மாதாஜி வாசி. கலாவதி மாதாஜி.
மாதாஜி நான் வாசிக்கவா மாதாஜி? வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Correct. Thank you மாதாஜி. மைத்ரேய உவாச்ச இதி பிரசேதசாம் பृष्टो பகவான் நாரதோ முனிஹி பகவதி உத்தமசோக ஆவிஷ்டாத்மா பிரவீன் நிருபான். மைத்ரேய உவாச்ச, மைத்ரேயர் கூறினார், இது இவ்வாறு பிரசேதசாம் பிரசேதார்களினால் பிருஷ்ட கேட்கப்பட்ட பகவான் முழுமுதற் கடவுளின் சிறந்த பக்தரான நாரதர் முனி ஆழ்ந்த சிந்தனையில் பகவதி முழுமுதற் கடவுளின் உத்தம ஸ்லோகே மேன்மை மிக்க புகழினை உடைய ஆவிஷ்ட அமிழ்ந்து ஆத்மா அவரது மனம் அப்ரவீத் பதில் இருத்தார் நிருபான் அரசர்களுக்கு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. மைத்ரேய மாமுனிவர் தொடர்ந்து கூறினார், அன்பார்ந்த விதுரனே, பிரசேதார்கள் இவ்வாறு விண்ணப்பித்து கொண்டவுடன் முழுமுதற் கடவுளின் சிந்தனையிலேயே எப்பொழுதும் ஆழ்ந்திருக்கும் பரம பக்தரான நாரதர் பதில் கூற தொடங்கினார். பொருளுரை. இச்சுலோகத்தில் உள்ள பகவான் நாரத என்னும் வார்த்தை நாரதர் எப்போதும் முழுமுதற் கடவுளின் சிந்தனையிலேயே ஆழ்ந்திருப்பார் என்று குறிப்பிடப்படுகின்றது. பகவதி உத்தம ஸ்லோகே ஆவிஷ்டாத்ம. நாரதருக்கு கிருஷ்ணரை நினைப்பது, அவரை பற்றி பேசுவது, பிரச்சாரம் செய்வது என்பதை தவிர வேறு பணி எதுவும் கிடையாது. ஆகையினால் அவரும் சில நேரம் பகவான் என்று அழைக்கப்படுகின்றார். பகவான் என்றால் எல்லா வளங்களும் உடையவர் என்பது பொருள். பகவானை ஒருவன் தன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பொழுது அவனும் கூட சில நேரம் பகவான் என்றே அழைக்கப்படுகின்றான். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் சாகாடத திருத்வேன சமஸ்த சாஸ்திராரல, அதாவது எல்லா சாஸ்திரங்களிலும் ஆன்மீக குரு நேரடியாக முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். இதனால் ஆன்மீக குரு அல்லது நாரதரை போன்ற தெய்வீகமான உண்மையிலேயே முழுமுதற் கடவுளாகி விட்டார் என்று கூற இயலாது. அப்படி கருதப்படுவதற்கு காரணம், அவர்கள் தங்கள் இதயங்களில் முழுமுதற் கடவுளை எப்போதும் வைத்திருக்கின்றனர் என்பதேயாகும். இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதை போல் ஆவிஷ்டாத்மா கிருஷ்ணரின் நினைவில் ஒருவன் சிறிது ஆழ்ந்து பகவான் எல்லா வளங்களும் உடையவர் ஆவார். ஆழ்ந்த போதிலும் மாதாஜி, கிருஷ்ணரின் நினைவில் ஒருவன் சிறிது ஆழ்ந்த போதிலும் அவனும் கூட பகவான் என்றே அழைக்கப்படுகின்றான். பகவான் எல்லா வளங்களும் உடையவர் ஆவார். ஒருவன் பகவானை எப்போதும் தன் உள்ளத்தில் வைத்திருந்தான் என்றால் அவனும் தானாகவே எல்லா வளங்களையும் உடையவனாக மாட்டானா? இந்த கண்ணோட்டத்திலேயே சிறந்த பக்தரான நாரதர் பகவான் என்று அழைக்கப்படுகின்றார். ஆயினும் ஒரு மோசக்காரன் அல்லது தீயவன் பகவான் என்று அழைக்கப்பட்டால் அதனை நாம் பொறுத்து கொள்ள கூடாது. ஒருவன் எல்லா வளங்களையும் பெற்றிருக்க வேண்டும் அல்லது எல்லா வளங்களையும் உடைய பகவானை முழுமுதற் கடவுளை பெற்றிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे
Hare Rama, Rama Rama, Hare Hare. So reading from Bhagavatam, 4th canto, 31st chapter, 5th slogam. Prashedasa Ushuhu Shwagadam Te Suraresha Atyadishtayano Darshanam Kataha Tava Shankramamanam Brahmana Abhayaya Yadaravehi. So இந்த ஸ்லோகங்கள் நம்ம இப்ப 4 ஸ்லோகங்கள் படிச்சோம் இல்லையா, 5, 6, 7, 8. இந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து இப்போ நேற்றைய ஸ்லோகத்துல என்ன படிச்சோம், அங்கே இவர்கள் வந்து எந்த இடத்துல ஜாலல முனி இல்லையா, அவர் இருக்கக்கூடிய இந்த மேற்கு பகுதியில வந்து இந்த பிரச்சேதர்கள் சென்று அங்கே வந்து தியானத்தில் அமர்வதற்கான அந்த பயிற்சியில ஈடுபடுறாங்க இல்லையா. சோ அப்போ அந்த பகுதியில வந்து நாரத மகரிஷியை வந்து அவர்கள் வந்து வரவேற்று இல்லையா, அவர் வந்த பிறகு அவருக்காக வந்து எழுந்து அவருக்கு நமஸ்காரங்களை தெரிவித்து அவர் அமர்வதற்கான ஒரு இடத்தையுமே அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. மேலும் அவரிடத்துல வந்து உரையாட ஆரம்பிக்கிறாங்க இவ்வாறாக பின்வருமாறு. ஓகே, சோ பிரச்சேதர்கள் அனைவரும் நாரதரிடம் உரையாடலை தொடங்கினர். சோ அவரை வந்து ஓ மா முனிவரே, ஓ அந்தனரே இல்லையா, த ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லையா. சோ நீர் இங்கு வரும்பொழுது உமக்கு எந்தவித இடையூறும் ஏற்பட்டிருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னா, அவர் அந்த பகுதியை வந்து அடைந்த போது இவர்களுக்காக தான் வந்திருக்கார், அவர் பிரச்சேதர்களுக்காகத்தான் நாரத மகர்ஷி வந்திருக்கார். சோ அதை அவர்கள் ஓரளவுக்கு உணர்ந்ததுனால அவங்க வந்து நீங்க எங்களை அதாவது அடைவதற்கு உங்களுக்கு வரும்போது எந்த சிரமமும் இருந்திருக்காது. இப்ப நாம கூட வந்து நம்ம சொந்த பந்தங்கள்ல வந்து யாராவது ஒருத்தர் ஊர்ல இருந்து வர்றாங்கனாக்கா வழிநடுக்க போன் இருக்கும் இல்லையா. சோ எங்க அவங்க வந்து ஸ்ட்ரக் ஆயிடுவாங்களோ, உங்களுக்கு வர்றதுக்கு பிரயாணம் எல்லாம் எதுவுமே கஷ்டமா இருந்திருக்கல இல்லையா, நல்லபடியா வந்து சேர்ந்தீங்க இல்லையா அப்படின்லாம் வந்து கொஸ்டின் கேட்போம் இல்லையா. இல்லை ஊர்ல இருந்து வந்தவங்களும் எங்கேயோ பிரயாணம் போயிட்டு வந்த பிறகு, யாத்திரை போயிட்டு வந்த பிறகு எல்லாம் சேமமா இருந்ததா, நல்லபடியா வந்து சேர்ந்தீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்போம் இல்லையா. அதே போலதான் இங்கேயுமே வந்து இந்த விசாரணை. ஓகே, உம்மை நாங்கள் தரிசித்தது எமது பெரும் பேராகும். ஸோ இந்த ஒரு வார்த்தை, இந்த பதம் வந்து ஒரு தூய்மை அடைந்த ஒரு ஆத்மா, ஒரு பக்தர் இல்லையா, ரிஷி முனி இவங்க எல்லாமே நாம தரிசனம் பெறுவது வந்து நமக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு எங்கேயோ ஒரு நல்ல ஒரு கர்மத்தை செய்திருந்தால் மட்டும்தான் அந்த பிராப்தத்தை நாம பெறுவோம். அதை இந்த இடத்துல பிரச்சேதர்கள் வந்து நினைவு கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் நல் பிராப்தத்தையே பெற்றவர்கள் தான் இல்லைன்னா பகவானுடைய தரிசனத்தை அவர்கள் பெற்றிருக்க மாட்டார்கள் இல்லையா. சோ அதை வந்து இவர்கள் இப்போ நினைவு கூறுகிறார்கள். சூரியன் உலா வருவதினால் சோ பிரகாசம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருளுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் வந்து எப்பொழுதுமே நிகழாது இல்லையா. அதாவது கார் இருளில் என்னெல்லாம் நடக்கும்ன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இரவானா இப்ப பகல் பொழுது நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வெட்ட வெளிச்சமா இருக்கு இல்லையா. அதே இரவுல வந்து அதே இடம் நம்மளால வந்து விளக்கு ஒளி இல்லாம நம்மளால கடந்து செல்ல முடியாது இல்லையா. சோ அது போல சூரியன் உலா வருவதினால் திருடர்கள் மற்றும் தீயோரினால் ஏற்படும் இரவின் பயத்திலிருந்து மக்கள் விடுதலை பெறுகின்றனர். அதனால பகல் பொழுதுல நம்ம எங்க வேணாலும் சுத்திட்டு வந்துடுவோம். ஆனா இரவு பொழுது நமக்கு அவ்வளவு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண முடியாது இல்லையா. இரவுல டிரைவிங்கே கூட பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோவா தான் வருவாங்க. அதே பகல்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஃபாஸ்டா வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு சீக்கிரமா சேர்ந்துடணும்னு நினைப்பாங்க இல்லையா. ஸோ இது பிரகாசத்தினுடைய அதாவது அட்வான்டேஜ்னு சொல்லலாம், அதாவது நன்மை என்று சொல்லலாம் இல்லையா. ஒரு பிரகாசத்தினால் ஏற்படக்கூடிய நன்மை என்னன்னா, ஸோ இருளில் செய்யக்கூடிய செயல்களை வந்து நாம கண்டிப்பா தவிர்த்து விடுவோம் நம்ம இல்லையா. ஏற்படும் இரவின் அதனால் ஏற்படக்கூடிய பயம். ஸோ இரவுல வந்து நம்ம செய்யறது நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா திருடர்கள் இல்லையா. ஸோ நம்ம இரவு நேரத்துல வெளியில போயிட்டு வர முடியுமா வீட்டுக்கு? கண்டிப்பா முடியாது இல்லையா. ஸோ பயம். அதே பகல் பொழுதுல நம்ம எவ்வளவு தூரம் வேணாலும் நடந்து போயிட்டு கூட வந்துடலாம். ஆனா இரவு பொழுதுல கண்டிப்பாக முடியாது. ஸோ அந்த அச்சம் என்பது உண்டு. அப்படிப்பட்ட பயத்திலிருந்து நீக்கியதாக இங்கே நாரத மகரிஷியினுடைய வரவை வந்து பிரச்சேதர்கள் வந்து இந்த ஓமை கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள். எது போல் என்றால், நீரும் இப்பொழுது எங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்கீங்க இல்லையா, எங்களுடைய அனைத்து வகையான அச்சங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு அதாவது விரட்டி அடிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை இல்லையா. அவரை தரிசனம் பெற்றதாலே அவங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும், அதாவது தீர்வு என்பது கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பிரச்சேதர்கள் வந்து உணர்ந்தார்கள். அவங்களுடைய நம்பிக்கை வந்து வேரூன்றி போனது என்பதை இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ பிரகாசம் இருக்கக்கூடிய இடத்துல நாம் எவ்வாறு தைரியமாக ஒரு செயலை ஆற்றுவதற்கு
நம்மளால முடியுமோ அது போல ஒரு குருவினுடைய அருள் இருந்தால் நாம வந்து நாம் ஆற்றக்கூடிய ஆன்மீக செயல்கள் அனைத்துமே வந்து நல்வழியில வந்து செல்லும். ஸோ அதனால வி ஷுட் ஆல்வேஸ் டேக் ஷெல்டர் அண்டர் த குருவின் கீழே நாம வழி நடத்தப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல கருத்து நமக்கு அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே. இரவின் இருளில் குறிப்பாக பெருநகரங்களில் வாழ்வோர் திருடர்கள் மற்றும் தீயோர்களை எண்ணி வெளியே வருவதற்கு அஞ்சுகின்றனர். கண்டிப்பா இல்லையா? மாபெரும் நகரமான நியூயார்க்கில் கூட இதே நிலைதான். நகரமாயினும் கிராமமாயினும், கிராமத்துல இன்னும் ஒரு படி ஜாஸ்தி. 6-7 மணிக்கு மேல யாரும் பெருசா வெளியில இருக்க மாட்டாங்க, எல்லா வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க இல்லையா? அனைவருமே பயத்திற்கு ஆளாகின்றனர். ஆயினும் சூரியன் உதித்த உடனே இல்லையா, அதாவது நம்ம விடியற் காலையில எழுந்து நம்ம சீக்கிரமாவே வேலைகள் எல்லாம் செய்வதற்கான இதெல்லாமே நம்ம முயற்சி எடுக்கும். ஏன்னா பிரகாசம் எனக்கூடிய சூரியன் வந்து வரப்போறார் ஆக்சுவலி இல்லையா? நாரதரை போன்ற ஒரு பக்தரை ஒருவன் சந்திக்கும் பொழுது அவனது அனைத்து பயங்களும் நீங்குகின்றன இல்லையா? வாழ்க்கையில நமக்கு பயம் என்பது உண்டு இல்லையா? இப்போ ராதிகா மாதாஜி கூட அப்பயே எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இருந்தாங்க. சில விஷயங்கள்ல நம்ம பயப்படுற மாதிரி தெரியும் ஆனா வெளியில, ஆனா அது பயம் கிடையாது, தவிர்த்து விடுதல் என்று பொருள் இல்லையா? சில விஷயங்களை நம்ம பேசிதான் ஆகணும். ஸோ அதனால வந்து கண்டிப்பா பேசிடுவோம். ஸோ நான் எதுக்கு அப்படி இருந்தேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசனும் உங்களுக்கு நான் சொல்றேன். அது அவங்களுக்கும் தெரியும். ஸோ பிஃபோர் ஜாயினிங் இஸ்கானுக்கு முன்னாடி ஐ வாஸ் இன் ஒன் ஆர்கனைசேஷன். வேறு ஒரு இதுல வந்து இருந்தேன் நான். அங்கே வந்து இன்னும் தைரியமா பேசிடுவேன் நான். இப்ப கூட அங்க பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நான் பேசுறத தவிர்த்து விடுறேன் நான், பிகாஸ் ஆஃப் சம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தேர். ஸோ பேசுறது பெருசு கிடையாது, ஆனா அந்த பேசுறதுனுடைய விளைவுகள் வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிக்கும் என்பதை வந்து நாம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா? அதனுடைய பாசிட்டிவ் இம்பேக்ட் இருந்தா கண்டிப்பா பேசி ஆகணும். அதனால வந்து கெட்டதுதான் வரும்னாக்கா நமக்கு மாத்திரம் இல்ல, சுற்றி இருப்பவர்களுக்குமே தீமை விளைவிக்கும்னா அதை பேசாமல் தவிர்த்து விடுவது என்பது மிக மிக உசிதமான செயல் ஆக்சுவல் இல்லையா? நாம அவங்களையுமே ஏன் வருத்தப்பட வைக்கணும், அவங்களையுமே ஏன் துன்புறுத்தணும் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்த பக்குவம். அப்போ வந்து ஐ வாஸ் அவாய்டிங் ஒன்லி, யாரையுமே எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது வந்து நிறைய வாட்டி நான் ராதிகா மாதாஜிக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, கேட்க வேண்டாம் விட்டுடலாம் அப்படின்றது தான், அந்த ஒரு குறிக்கோளை தான் எப்பவுமே வச்சுட்டு இருந்தேன். ஆனா ஸோ ரீசெண்ட்லி நடந்த இன்சிடென்ட் அப்போ அங்க நான் கேட்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், பீங்க ஒரு பொசிஷன்ல இருந்துட்டு நம்ம கேட்கலன்னா நாளைக்கு எல்லா பக்தர்களுக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இது நான் சொல்றதுக்கு வந்து விரும்பப்படுறேன். என்ன ஆச்சுனாக்கா ராதிகா மாதாஜி அவங்களுடைய மதர் 2 பேருக்குமே ரூம் அலோகேஷன் ஆயிடுச்சு. வேற ஒரு டிவோட்டி என்ன பண்ணாங்க, இந்த ரூம் எனக்கு தான் அலோகேட் பண்ணது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நைட்ல வந்து அவங்க மதர் தூங்கிட்டு இருந்தவங்களை வந்து எழுப்பி வந்து வேற ஒரு ரூமுக்கு நியர்லி 2 hours வந்து அவங்க மிட் நைட்ல வந்து வயதானவங்களை வந்து கஷ்டப்படுத்தினது மிக தவறான ஒன்று இல்லையா? அதற்காக நான் பேச வேண்டியதாது. அவங்க சொல்லவே இல்லை என்ன பேச சொல்லி, ஆனா இட் இஸ் மை டியூட்டி, ஐ ஹவ் டு ஸ்பீக். அதனால அதை வந்து கேட்டுட்டேன். தப்புனா கேட்கறதுல தப்பு கிடையாது, ஆனா சூழ்நிலைகள் மற்றும் அந்த நபர் எப்படி, அதாவது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருப்பாரான்னு பார்க்கணும். இல்லைன்னா வி ஷுட் கோ டு த ஹையர் அத்தாரிட்டி. இந்த மாதிரி தான் போகணும். ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம பேசணும்னா அது வந்து நமக்கு தான் வந்து நம்ம ஒரு வாட்டி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு வேல்யூவே இருக்காது. ஸோ எப்போ பேசணுமோ அப்போ கண்டிப்பா பேசிதான் ஆகணும். ஒரு பக்தருக்கு அவமானம், ஒரு பக்தருக்கு இடைஞ்சல், ஒரு பக்தருக்கு வந்து சங்கடத்தை கொடுக்குறாங்கன்னா நம்ம கண்டிப்பா பேசணும் இல்லையா? மித்த சமயத்துலலாம் நம்ம பேசவே கூடாது, அது தேவையற்ற ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடியது. முன்னாடி அதை கூட நான் அவ்வளவா பெருசா செய்தது கிடையாது. ஏன்னா we are doing one சேவா இந்த ஆர்கனைசேஷன், எல்லாருமே பக்தர்கள் இல்லையா, ஒரு நாளைக்கு அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு இதுலதான் போனேன். ஆனா இது அப்படியே விட்டோம்னா இட் வில் கோ அப். அதனாலதான் we should speak, சில இடத்துல பேசி ஆகணும்ன்றத பேசிட வேண்டியதுதான். ஸோ இந்த இடத்துல நாரத மகரிஷி நமக்கு வந்து ஒரு பக்தரை ஒருவன் சந்திக்கும் பொழுது அவனது அனைத்து பயங்களுமே நீங்குகின்றதன் என்று சொல்லப்பட்டது காரணம் என்னன்னா, அவர்களுடைய கிருபை கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா? ஒரு தூய பக்தருடைய அசோசியேஷன் கிடைச்சாலே நம்ம வாழ்க்கையில வந்து எதை அடையணுமோ அதை அடைவோம். எதை நாம வந்து எதுல இருந்து நம்ம விடுதலை அடையணுமோ அதையும் விடுதலை அடைவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் வந்து இந்த பொருளில இருந்து நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சூரியன் இருளை நீக்குவது போல இருள் என்பது அஜ்ஞானத்திற்கு ஒப்பிடப்படுவது இல்லையா? பிரகாசம் என்பது ஞானத்திற்கு சொல்லப்படுவது. சூரியனுடைய பிரகாசம் வந்து நமக்கு ஞானத்தை, உண்மையான ஞானத்தோடு நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது
குருவினால் நாம் அடைய பெறுவது அந்த பிரகாசம்தான். ஸோ ஒரு குருவிடத்துல நம்ம வந்து அருளை பெறவில்லை என்றால் அஜ்ஞானத்திலே நாம எப்பொழுதுமே உழண்டு கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். ஸோ குரு அப்படின்னாலே இருளை நீக்குபவர் என்றுதான் பொருள். நமக்கு ஏற்படக்கூடிய தடை கற்களை அனைத்தையுமே நீக்குபவர். பௌதிக வளங்களை கொடுப்பவர் அல்ல, ஆன்மீக ஞானத்தை கொடுப்பவர் தான் குரு. ஓகே, நாம குருவிடத்துல அதை மட்டும்தான் படிய வேண்டும். நம்முடைய உலகாயுத விஷயங்களுக்கு தேவையான வளங்களை பற்றி குருவிடத்துல கேட்கவே கூடாது. ஸோ அது மிக தவறான ஒன்று இல்லையா? ஆனா நம்ம இதைத்தான் செய்கின்றோம் இல்லையா? அவர்களுமே வேறு வழி இல்லாம நமக்கு வந்து அருளும் பாலிக்கிறார்கள். ஸோ குருவிடத்துல வந்து நாம கண்டிப்பாக கேட்கக்கூடாது. ஸோ நம்முடைய சுக துக்கங்களை வந்து இறைவன் வந்து வழி நடத்துவார். குருவிடத்துல வழி கேட்கலாம், ஆனால் சுக துக்கங்களை நீக்குமாறு நாம கேட்க முடியாது. ஏன்னா நம்முடைய கர்ம பலன்கள் அது. அதை இப்ப நாம் அனுபவிக்கலனாலும் எப்பயாவது ஒரு நாள் அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும். போஸ்ட்போன்மெண்ட் தான் பண்ண முடியும், அதை வந்து ஃபுல்லா நீக்க முடியாது. ஓகே, ஸோ அதனால இந்த தீர்வுகள் நம்ம அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கு தீர்வுகளாக நம்ம போய் கேட்கக்கூடாது. ஆன்மீகத்துல ஏற்படக்கூடிய அதாவது நமக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் இல்லையா, நமக்கு என்னென்ன தெரியலையோ அதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் குரு இருக்கிறதே. அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம குரு இடத்துல போனா அவர் புன்முறுவல் பொறுத்து நம்மளை வந்து ஏத்துக்குவார். ஸோ நம்ம பர்சனல் மேட்டர்ஸ்க்காக நம்ம போனோம்னா அது வந்து வில் பிகம் பைல்ட் அப். அதனால என்ன ஆகுனாக்கா நம்ம வந்து இன்னும் அந்த கர்மங்களை வந்து பெருக்கிட்டே போறோம்னு. அதை நாம கண்டிப்பா கடந்து சென்றுதான் ஆக வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஸோ அதை வந்து நம்ம மறுக்க கூடாது. ஸோ நம்ம ஞானத்தை பெறுவதற்காக மட்டும்தான் குருவை தேடி செல்லணும். ஓகே, ஒருவன் நாரதரையோ அல்லது ஆன்மீக குருவையோ சந்திக்கும் பொழுது அறியாமையினால் ஒரு அனைத்து கவலைகளும் நீக்க பெற்று அவன் விடுதலை பெறுகிறான் இல்லையா? அப்படின்னா அவனிடத்துல இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை வந்து விளக்குகிறார் குரு. ஸோ அஜ்ஞானம் என்பது இருள். அந்த இருளை விளக்குவதற்கு ஒருத்தரை யாருன்னாக்கா குரு மட்டும்தான். குரு யாரு? இறைவனுடைய பிரதிநிதி. நாம் இறைவனை நேரில் காண முடியவில்லை என்றாலும் குருவின் ரூபத்தில் நாம் இறைவனை காண்கின்றோம். அதனால்தான் நிறைய பேருடைய சமர்ப்பணமே குருவிடத்துல இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவனுடைய அருளையுமே அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள். ஏன்னா அங்க குருனுடைய ரெக்கமெண்டேஷன். ஓகே, நாம் யாரிடத்துல சமர்ப்பணம் ஆயிருக்கின்றோமோ அந்த ஒரு நிலை நம்ம அதே மனபாவம் வந்து நமக்கு கிடைக்கிறது. ஸோ எக்ஸாம்பிள் கர்ணனை எடுத்துட்டாலும் இதை நிறைய வாட்டி உங்களுக்கு நான் சொல்றேன். கர்ணன் வந்து தர்ம வழியில நடக்கக்கூடியவன் தான், ஆனால் அவனுடைய சமர்ப்பணம் என்பது துரியோதனத்தில் இருந்ததால அவன் தவறான செயல்கள் செய்ய வேண்டியதாயிற்று இல்லையா? அதர்மத்தின் தரப்பிலிருந்து போர் புரிந்து மரணத்தை ஏற்க வேண்டியதாயிற்று. ஸோ அதனால நாம் எந்த சங்கத்தோடு இணைந்திருக்கின்றோமோ அந்த சுபாவம் நம்மிடத்தில் கண்டிப்பாக வரும். ஓகே, எத் ஆதிஷ்டம் பகவதா சிவேனா தோக்ஷஜேன ச தத் கிருஹேஷு பிரசக்தானாம் பிரயாசஹ ஷபிதம் பிரபோ. மொழிபெயர்ப்பு: ஓ பிரபுவே, இல்லற வாழ்க்கையில் நாங்கள் மிகவும் பற்று வைத்திருந்த காரணத்தினால் சிவபெருமானும் பகவான் விஷ்ணுவும் எங்களுக்கு அருளிய உபதேசங்களை நாங்கள் பெரும்பாலும் மறந்துவிட்டோம் என்பதை உமக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ இந்த ஒரு மொழிபெயர்ப்பிலிருந்து என்ன தெரியறது? ஒரு காலகட்டத்தில் சிவபெருமானுடைய அருளை பெற்று இல்லையா ருத்ரகீதத்தை பாடிய சிவபெருமான் அதையே அவர்கள் 10,000 ஆண்டுகள் பழகியிருந்தாங்க. எவ்வளவு ஆண்டுகள்? 10,000 ஆண்டுகள் நீர்ல அமர்ந்து தியான பயிற்சி செய்தவர்கள். மேலும் வந்து விஷ்ணுனுடைய தரிசனத்தையுமே பெற்றவர்கள் அவர்கள் இல்லையா, வரங்களையும் பெற்றவர்கள். ஆனா அவர்கள் வந்து இந்த உலகாயுத வாழ்க்கையில விழுந்த பிறகு அதையெல்லாம் நாங்க மறந்துட்டோம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? எதை நாம பழகின்றோமோ அது மட்டுமே நமக்கு வந்து உறுதியாக ஆகின்றது. நாம பௌதிகத்தை மட்டுமே பழகினால் பௌதிகத்தின் தரப்பில் மட்டும்தான் மனது லயிக்கும். ஆன்மீகத்தை பழகினால் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல குணங்கள் அனைத்துமே வந்து நமக்கு எப்பொழுதுமே நம்ம கிட்ட நிலை நிறுத்தப்படும். ஸோ இருந்தாலும் அவங்க கிட்ட இந்த பேசிக் குவாலிட்டிஸ் இருந்தது. ஆனால் அவர்கள் அப்பொழுது ஆற்றிய அந்த பக்தி தொண்டு அவர்களுக்கு இப்பொழுது மறந்தது போல தோன்றுகின்றது. ஏன்னா மீண்டும் வந்து இப்ப பண்றாங்க இல்லையா, எவ்வளவு 1000 ஆண்டுகளுக்கு மேல இருந்தாங்க இல்லையா அவங்க உலகாயுத வாழ்க்கையில இல்லையா. ஸோ 1000 ஆண்டுகள் இல்லற வாழ்க்கை வாழ்ந்து இல்லையா அனைத்தையுமே அனுபவித்து முடித்த அவர்கள். நாமளே இப்போ ஒரு 16 மாலை பண்ணிட்டு இருக்கோம். இந்த 16 மாலை வந்து நம்ம ஒரு வாரம் நம்ம வந்து செய்யாம இல்லையா, ஒரே வாரம் நம்ம செய்யாம
ஏதோ ஒரு செயல்ல வந்து நம்ம அலைக்கழிக்கப்பட்டு விட்டோம் என்றால் மீண்டும் அந்த 16 மாலை தொடர்ந்து செய்வதற்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்களுக்காவது வந்து அது குருவினுடைய கிருபையால் அவங்களால செய்ய முடியும். ஆனால் தீட்சை பெறாதவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். மீண்டும் அவங்க வந்து 4 மாலை 8 மாலை, இதை நான் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்டிருக்கேன். ஒன் ஆஃப் த டிவோட்டி, ஓகே, அவங்க வந்து 16 மாலை பண்றாங்கன்னுட்டு அவங்களுக்கு கிளாஸ் கொடுத்து இல்லையா, ஸோ அவங்க 16 மாலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஒரு செயலும் பண்ண முடியாத ஒரு பெரிய பொறுப்புல போய் மாட்டின்ற பிறகு அவங்க இது வரைக்குமே அவங்களால 16 மாலையை வந்து எட்ட முடியவில்லை. மீண்டும் அவங்களுக்கு நான் வந்து கிளாஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க 16 ரவுண்ட்ஸ் வந்து பண்ண முடியல. ஏன்னா அவங்க இன்னும் வந்து ஷெல்டர் ஃபார்ம் கூட சப்மிட் பண்ணல. ஸோ குருனுடைய நிழல் வந்தால் மட்டும்தான் நம்மளால தவறி விழுந்தாலும் கூட நம்மளால எழுந்து நிற்க முடியும். குருனுடைய அனுகிரகம் இல்லை என்றால் நம்ம வந்து தவறி கூட எழுந்து நிற்க முடியாது. ஸோ இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இறைவனுடைய அருள் குருவின் மூலியமாக நமக்கு வந்து கிடைக்க பெறுகிறது இல்லையா. குரு அதற்கான பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஸோ அப்போ அந்த கிருபையை பெறுவதற்குமே வந்து நாம குருவினுடைய திருவடிகளை நாம சமர்ப்பிக்கணும். அவர் இட்ட கட்டளைகளை நாம ஏற்று நடக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா. ஸோ அங்கே சிவபெருமான் வந்து குருஸ்தானத்திலிருந்து தான் அவர்களுக்கு ருத்ரகீதத்தை பாடினார் இல்லையா. அவருமே மகாவிஷ்ணுனுடைய பக்தர் தான் இல்லையா, த கிரேட் வைஷ்ணவா. ஸோ பகவானுடைய புகழாரங்களை தான் ருத்ரகீதமாக பாடினார். அதையே வந்து பிரச்சேதர்களுக்கு எடுத்துரைத்தார். ஆனா அந்த பிரச்சேதர்கள் 10,000 ஆண்டுகள் அதை வந்து பழகி அப்படி எப்படி இருக்கணும். அப்போ 10,000 ஆண்டுகள் ருத்ரகீதத்தை பாடியவர்கள் வந்து எந்த சமயத்துல எழுப்பினாலும் அந்த ருத்ரகீதத்தை பாடக்கூடிய சக்தி இருக்கணும் இல்லையா. கண்டினியூஸா நம்மள மாதிரி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பூஜை பண்றதெல்லாம் கிடையாது. அவங்க 10,000 ஆண்டுகள் நீர் தேக்கத்தில் அமர்ந்து வந்து செய்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கே பெரும்பாலும் மறந்து விட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா இந்த உலக வாய்ந்த அதாவது இந்த பௌதீக வாழ்க்கை இல்லையா, மெட்டீரியல் வேர்ல்டு சொல்றோம் இல்லையா, இந்த சம்சார சாகரம் பவசாகரம், இந்த வேர்டு நான் வந்து என்னுடைய பழைய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முந்தைய ஆர்கனைசேஷன்ல இருந்த அந்த இது வந்து எனக்கு அந்த பவசாகரம் என்ற வேர்டு நிறைய வாட்டி கேட்டதை வந்து இப்ப எனக்கு நினைவு கூறுகின்றேன். ஆக்சுவலி இட் இஸ் அ பவசாகரம், அறியாமை கடல் தான் நாம் இருந்தது இல்லையா. எல்லா ஜீவன்களுமே இந்த அறியாமை கடல்ல தான் வந்து விழுந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு முறை அவர்கள் பவசாகரத்தில் விழுந்ததால் என்ன ஆச்சு, அவர்கள் அதிலேயே மூழ்கி போயிட்டாங்க. அவர்கள் பழகியிருந்த 10,000 ஆண்டுகள் பழகியிருந்த அனைத்துமே 1000 ஆண்டுகளுக்குள்ள எல்லாத்தையுமே மறந்தாச்சு இல்லையா. மறந்து மீண்டும் என்ன பண்றாங்க, நாரத மகரிஷி கிட்ட வந்து உபதேசங்களை கேட்பதற்காக அவர்கள் தங்களை வந்து சமர்ப்பித்துக் கொள்கிறார்கள் இந்த இடத்துல இல்லையா. உமக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றாங்க. அப்படின்னா நாங்க எல்லாத்தையும் மறந்தாச்சு, நீங்க புதுசா எங்களுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு கேட்கிறாங்க. ஸோ இந்த பௌதீகம் என்பது நம்மளை வந்து எவ்வளவு பந்தப்படுத்துது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பந்தத்தினால் என்ன ப்ராப்ளம் நமக்கு, நம்ம யாரை வணங்கணுமோ அவரை கூட நம்ம வணங்குவதற்கு அந்த மனபாவம் என்பது ஆழ்ந்து வரவே வராது இல்லையா. ஸோ நாம எப்பவுமே உலகாயுதத்துல எந்த ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கணுமோ அதுலயே நம்ம ஆழ்ந்து விடுவோம். அதனால நம்ம இல்லற வாழ்க்கை என்பது எவ்வாறு எடுத்து செல்லணுமோ அவ்வாறு கண்டிப்பாக எடுத்து செல்லணும். ஆனால் இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து நாம வந்து அது எப்பொழுதுமே மனசுல வந்து பதிய வச்சுக்கணும். கடைசி வரைக்குமே வந்து இந்த பிராணன் விடும் பொழுது கூட ஆன்மீகத்தை நினைத்தால்தான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். பௌதிகத்தை நினைச்சுட்டு இருந்தானாக்கா மீண்டும் இந்த பௌதிக உலகில் திரும்பி வருவதற்கான மார்க்கத்தை மட்டும்தான் நாம ஏற்படுத்திக்க முடியும். எவ்வாறு பரத மகாராஜா மரணிக்கும் பொழுது இல்லையா, அவர் உடலை விட்டு செல்லும் பொழுது அந்த மானையே எண்ணிக்கொண்டிருந்தார். அதனால் அவர் என்ன ஆனார், அடுத்த பிறவி அவர் மானாகவே பிறந்தார். ஆனால் அவர் செய்த நற்கர்மங்களினால் இல்லையா, பகவானுடைய தொண்டினால் ஒரு பக்தனாக இருந்ததினால் அவரால் வந்து பழையதை வந்து நினைவு கொள்ளக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து பகவான் அவருக்கு அருளியிருந்தார். அதனால்தான் அவர் எங்க அந்த யஜ்ஞங்கள் செய்த இடத்துல இருந்த ரிஷி முனிகள் இருந்த இடத்திலேயே அவர் வந்து எந்த அந்த மான் கூட்டங்களோடு இணையவே இல்லை, தனித்து ஒரு மானாக இருந்து மீண்டும் அந்த உடலை விட்டு இல்லையா. ஸோ இன்னொரு பிராமணருடைய வீட்டுல வந்து பிறக்கக்கூடிய, ஏன்னா அங்கிருந்த அந்த சுக்ருதி என்ன, பிகாஸ் ஆஃப் அசோசியேஷன் இல்லையா, அங்க ரிஷி முனிகளோடு இருந்த அந்த ஒரு புண்ணிய காரியத்தினால ஒரு ஆன்மீக அதாவது மேன்மையுற்ற ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றார் ஜடபாரதராக.
இல்லையா? முன்ன செய்த அந்த தவறை இப்பொழுது செய்யவே கூடாதுன்றதுக்காக ஊமையாகவும் இல்லையா செவிடனாகவுமே அவர் வந்து வாழ்ந்தார். ஆனா உண்மையில அவர் செவிடு ஊமை கிடையாது. அவரால் கேட்கவும் முடியும், பேசவும் முடியும் இல்லையா? இப்படி அதாவது எந்த அளவுக்கு அவருக்கு வந்து அதாவது பரத மகாராஜாவாக இருக்கும் பொழுதே அவர் விடுதலை அடைந்திருக்கணும். ஆனால் அவர் அந்த அந்த மான் மீது இருந்த அந்த கருணையினால என்ன ஆறுது, அவர் வந்து fell down actually இல்லையா? ஸோ தவ வாழ்க்கைக்கென்று வந்த பிறகு நம்ம வந்து மீண்டும் வந்து திரும்பி செல்லக்கூடாது. அது நமக்கு எப்பவுமே வந்து மீண்டும் சறுக்கல் விழுந்து மீண்டும் வந்து இந்த உலகத்துல வந்து விழ வேண்டியதுதான். அதனால வந்து நம்ம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸை வந்து கண்டிப்பா எந்த ஒரு தங்கு தடையின்றி நாம செய்யணும். 16 மாலை ஜெபம் பண்ணணும்னா கண்டிப்பா 16 மாலை. ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஆஃப் ஷீலா பிரபுபாதால பண்ண 16 ரவுண்ட்ஸ். எப்படி காலையில இருந்து நம்ம குளிக்கிறோம், எப்படி காலையில இருந்து நம்ம வந்து உணவு சமைக்கிறோம், அடுத்தவங்களுக்கு பரிமாறுறோம், நம்முடைய ஆஃபீஸ் ஒர்க் பண்றோமோ அதே மாதிரி தான் வந்து 16 மாலையுமே ஒரு டியூட்டி தான். ஸோ அதை நாம மினிமம் அதை செய்யணும். ஸோ அதை நாம செய்யவில்லைன்னா தட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் நம்ம கடமையை நம்ம ஆற்றவில்லை என்று பொருள் அப்படிங்கிறது வந்து ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் கேட்டதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, சம்டைம்ஸ் நமக்கு இட் வில் ஹேப்பன், தவிர்க்க முடியாத சூழ்நிலையால. ஆனா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கார். எந்த ஒரு எமர்ஜென்சியில முடியாத போனோம் அடுத்த நாள் அதை வந்து கண்டிப்பாக சேர்த்து செய்து விட வேண்டும். இதுதான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். ஓகே, ஸோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நம்முடைய பக்தி செயல்கள் அனைத்துமே நாம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே போவோம். ஓகே, இல்லற வாழ்வில் இருப்பது புலனின்பத்தை அனுபவத்திற்காக அளிக்கப்பட்டிருக்கும் ஒரு சலுகை இல்லையா? இப்போ வந்து 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? 4 வர்ணங்கள் வந்து நமக்கு தெரியும். 4 ஆசிரமங்கள் என்ன சொல்றது? பிரம்மச்சரியம் என்பது 25 ஆண்டுகள், கிரகஸ்தன் என்பது 25 50 வருடங்கள், வானப்பிரஸ்தன் என்பது 50 75, 75 100 வந்து சந்நியாசம் இல்லையா? ஸோ இந்த சலுகை என்பது இந்த கிரகஸ்த வாழ்க்கை தான் நமக்கு வந்து அங்கீகாரமாக வேத சாஸ்திரங்கள் மூலியமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? ஸோ புலனின்பம் என்பது தேவை இல்லாதது அப்படின்னா அது தேவையில்லாதன்னு எதுக்கு நம்ம ஆச்சாரியம் அங்க சொல்லியிருக்காங்கனாக்கா, இங்க முன்னே பிரச்சேதர்கள் சொன்ன அந்த கருத்தை வச்சு நாம பார்க்கணும் இல்லையா? ஒரு முறை நாம் அதிலேயே நம்ம ஆழ்ந்து விட்டால் அதுல இருந்து மீண்டு வருவது என்பது மிக கடினமான ஒன்று இல்லையா? அதனால் எந்த அளவுக்கு நம்ம அதை உபயோகப்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை உபயோகப்படுத்திக்கணும். ஸோ அதனால நம்ம அந்த ஒரு பவுண்டரி லைன் நம்ம கண்டிப்பா ஏற்படுத்திக்கணும். அது நம்முடைய பிற்கால வாழ்க்கைக்கு தான் நன்மை. அதற்காகத்தான் ஆச்சாரியா இங்க வந்து சொல்றாங்க. ஓகே, வாழ்வதற்கு தேவையான அளவிற்கே ஒருவன் புலன் இன்பத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தட் இஸ் த லைன் ஆக்சுவலி. ஓகே, எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உபயோகப்படுத்துறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல 2வது சாப்டர்ல முதல் காண்டத்துல 10வது ஸ்லோகம், காமைஷ்ய நேந்திரிய பிரீத்திகி, அதாவது உறுதி செய்யப்பட்டிருக்கு ஒருவன் கோஸ்வாமியாக தனது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். இது அனைவருக்குமே. கோஸ்வாமி என்பது பிரபுஸ் மாத்திரம் கிடையாது, மாதாஜிஸ் கூட தான். ஓகே, எல்லாருக்குமே இது வந்து irrespective ஆஃப் ஜெண்டர். நம்முடைய புலன்களை வந்து பக்குவப்படுத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. மாறாக புலன்கள் சொல்ற விஷயத்துல நாம போனோம்னா நம்முடைய ஆன்மாவை நம்மளால ரட்சித்து கொள்ள முடியாது இல்லையா? ஏன்னா ஆன்மாதான் வந்து புலன் இன்பத்திற்கான வரக்கூடிய விளைவுகளை வந்து அடுத்த ஜென்மத்துல இன்னொரு உடலை ஏற்று சங்கடத்துல வந்து உழல போகிறது யாரு? ஆன்மாதான். அதனாலதான் இதை வந்து பக்குவமா பண்ணணும் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அனாசக்தஸ்ய விஷயான் யதாஹரம் உபயுஞ்சதே, அதுதான் கிருஷ்ண ரிஷிகேனா ரிஷிகேஷா, அது வரும் பக்தி உத்தமம். அது இந்த ஸ்லோகத்துல தான் கண்டினியூவேஷன் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அது இந்த ஸ்லோகம் தான் நினைக்கிறேன். லெட் மீ செக். ஸோ புலன் நுகர்ச்சி பொருட்களின் மீது ஒருவன் பற்று வைக்க கூடாது. ஸோ எவ்வாறுனாக்கா தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளியை போல நாம நம்முடைய வாழ்க்கையை வந்து அமைத்து கொள்ளணும். ஓகே, கண்டிப்பா நாம செயல்படணும். ஆனால் அதுவே வந்து உலகம் என்று நாம இருந்து விடக்கூடாது. அந்த இது விஷயம்தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் புலன் இன்பத்தை அளவுக்கு அதிகமின்றி தேவையான அளவுக்கு மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய புலன் இன்பம் பந்தப்படுத்துவதற்கு காரணமாகிறது. எஸ், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ நம்ம எந்த அளவுக்கு புலன்களுக்கு நாம வந்து அதனுடைய இச்சைகளுக்கு நாம
மனசு வந்து வழி விடுகின்றதோ அந்த அளவுக்கு அந்த புலன்களுடைய செயல்களால் வந்து நாம் என்ன ஆகிறோம், இங்க கட்டுண்ட நிலையை வந்து ஏற்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். ஏன்னா அதனுடைய விளைவுகளை அனுபவிக்கிறதுக்கு நாம மீண்டும் பிறவி எடுக்கணும் இல்லையா? அதுதான் அந்த விளைவுகள் என்று சொல்லப்படுது. வேறு ஒரு உடலை ஏற்கணும். அந்த வேறு ஒரு உடலை ஏற்கும் பொழுது அந்த உடலிலிருந்து நாம வந்து சங்கடங்களை மீண்டும் வந்து இங்க அனுபவிக்கணும். ஓகே, தாங்கள் இல்லறத்திலிருந்து தங்கள் தவறு செய்வதை என்பது ஒத்துக்கொள்ள அப்படின்னா இவ்வளவு ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் வந்து வாழ்ந்த இல்லற வாழ்க்கை வந்து மிகவும் நீண்ட வாழ்க்கை இது இல்லையா? ஸோ அது வந்து தேவையற்ற ஒன்று அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல அவங்க எடுத்து சொல்றாங்க. தன்னாக பிரயோத்யோதயாத்மஹ ஞானம் தத்வார்த்த தர்ஷனம் ஏனாக்ஞாசா தரிஷ்யாமோ துஸ்தரம் பவசாகரம். இந்த பவசாகரம் என்ற வார்த்தை நம்ம கண்டிப்பா மைண்ட்ல பதிவு வச்சுக்கணும். ஏன்னா பவசாகரம் என்பதுதான் இந்த வாழ்க்கை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே பவசாகரம் தான் இல்லையா? ஐ திங்க் ஆதிசங்கராச்சாரியார் சொல்லி இருக்கக்கூடிய ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ்ல நான் எந்த இடத்துல படிச்சிருக்கோம், பஜகோவிந்தம்ல வருதா எனக்கு ஞாபகம் இல்லை, சம் சாங்ல வருது, அவர் பாடியிருக்க பாடல்ல வந்து பவசாகரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். ஸோ அவங்க அத்வைதியா இருக்கலாம், துவைதியா இருக்கலாம், இந்த பிரபஞ்சம் வந்து பவசாகரம் தான். ஓகே, அறியாமை கடல் நமக்கு. இங்க என்ன அடுத்த மொமெண்ட் நடக்கும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? ஏதாவது சொல்ல முடியுமா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்ட்டு? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில அதுலயுமே நாமளும் அஜ்ஞானத்துல விழுந்திருக்கோம் இல்லையா? அறியாமையால் இருக்கும். உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது இல்லையா? ஒரு செயல் நம்ம செயல்படுகின்றோம் என்றால் அந்த செயலினுடைய விளைவுகளை பற்றி நாம முதலில் சிந்திக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த செயலில் நாம இடங்கணும் இல்லையா? இது பௌதீகம் ஆன்மீகம் இரண்டுமே எல்லா இடங்களிலுமே. ஆனா யார் ஒருத்தர் ஆன்மீகத்துல வந்து திளைக்கின்றார்களோ அவங்களால வந்து கண்டிப்பா இதை உணர முடியும், உண்மையான நிலையை உணர முடியும். விளைவுகள் என்பது பாதகத்துக்கு மாத்திரம் கிடையாது, சாதகமாகவும் பாதகமாகவும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் அது எவ்வளவு வந்து பாதிப்பு ஏற்படும் இதெல்லாமே நம்ம பார்க்கணும். ஓகே, எவ்ரிதிங் we have to see. ஸோ எந்த செயலா இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸ்ல வேலை பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே நாம அனலைஸ் பண்ணணும். இதை எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் இல்லையா? அந்த ஒரு நிலையை வந்து நாம பார்த்து நாம செயல்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம அந்த அளவுக்கு நம்ம பேஷன்ஸா அதை வந்து எடுத்துட்டு போகிறதே கிடையாது. அதுதான் நாம செய்யக்கூடிய தவறுகள் இல்லையா? ஸோ நமக்கு அர்ஜென்ட்டா எல்லா வேலையுமே நடந்துடணும். அதனால நாம என்ன பண்ணுவோம், இமீடியட் ஆக்ஷன் எடுத்துருவோம். அதனுடைய விளைவுகள் வரும்போது நாம மனசு வந்து எப்படி எதிர்கொள்றதுன்ற ஒரு பாவத்தோட நம்ம வந்து அதை பார்ப்போம் இல்லையா? என்ன இது, நம்ம we have to pass through, இதை வந்து கடந்து செல்லணுமா, இதை எப்படிலாம் தவிர்க்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இல்லையா? அது எப்பவுமே தவிர்க்க முடியாது. ஒரு செயலை செய்துவிட்ட பிறகு அந்த செயலினுடைய விளைவுகளை நாம ஏற்றுக்கொள்ளணும். அதற்கான மனப்பக்குவத்தை மட்டும்தான் நாம வளர்த்துக்கணும். ஓகே, போற்றுதற்குரிய குருவே, எங்களது உன்னத ஞானத்தில் ஒரு ஒளி பெற செய்வீராக. எங்களை அது எங்களது கிடையாது, ஏன்னா இனிமேதான் மீண்டும் ஞானம் பெற போகிறார்கள். எங்களை உன்னத ஞானத்தில் ஒளி பெற செய்வீர்களாக. அது ஒரு கைவிளக்கினை போல உலக வாழ்க்கை என்னும் அறியாமை இருட்கடலை கடப்பதற்கு எங்களுக்கு பயன்படும். எஸ், நம்ம ஒரு ஓமை நம்ம ஈஷோ உபநிஷத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு படகு என்பதுதான் வந்து நாம பிரயாணிக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை இல்லையா? அதுல பிரயாணிக்கக்கூடிய பிரயாணிகள் தான் நாம எல்லாம் ஜீவன்கள் இல்லையா? அந்த படகை ஓட்டுபவர் தான் வந்து படகோட்டி யாரு? ஒரு ஆன்மீக குரு இல்லையா? அதற்கான அந்த காற்று இல்லையா, அந்த படகுக்கு ஓட்டுறதுக்கு கூட வந்து ஒரு ஃபேவரபிளான பிரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காற்று, சகாயமான ஒரு காற்று இருந்தா மட்டும்தான் அது போகக்கூடிய மார்க்கம் நல்ல, அதாவது இலக்கை நோக்கி சென்று கொண்டிருந்தால் அந்த இலக்கை அதனால் அடைய முடியும். அதே எதிர்மறையான ஒரு காற்றுன்னா நமக்கு வந்து முடியாது இல்லையா? அந்த ஃபேவரபிள் பிரீஸை கூட எடுத்துட்டு வர்றதுக்கான அந்த பாதையை யார் எடுத்துட்டு போவாங்க? அந்த படகோட்டிக்கு தான் தெரியும். ஒரு படகை ஓட்டுபவனுக்கு வந்து எதிர்காற்று வந்து அவனுக்கு அந்த படகை முன்னேறி செல்வதற்கான மார்க்கம் இல்லை என்றால் அவன் வேறு மார்க்கத்தை வந்து தேடுவான் இல்லையா? அவனுக்கு அது தெரியும் இல்லையா? நம்ம பிரயாணிக்கக்கூடிய நமக்கு எங்க அந்த நீர்ல விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அதுதான் உண்மையான மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல. ஒவ்வொரு க்ஷணமே நம்ம பயத்தை கொண்டுதான் நம்ம கடந்து செல்கின்றோம். ஆனால் அதுவே ஒரு குருவினுடைய அருள் இருந்தால்
தைரியமாக நம்மளால எஸ் அவர் நம்மளை வந்து வழி நடத்தி விடுவார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொண்டு நாம படகோட்டி ஓட்டினான்னா நம்ம கரெக்டா போய் சேர்ந்துருவோம். ஏன்னா அவனுக்கு தெரியும் படகோட்டிக்கு எப்படி ஓட்டின்னு போனா நம்ம வந்து இலக்கை அடைந்து விடுவோம். ஸோ அந்த ஃபேவரபிள் பிரீஸ் தான் வந்து எப்படின்றத வந்து டிசைட் பண்றது யாரு? அந்த படகோட்டி தான். ஸோ எல்லா பிரீஸுமே ஃபேவரபிளா இருக்காது. ஆனா ஃபேவரபிளா இருக்கக்கூடிய அந்த பிரீஸ் வழியா எடுத்துட்டு போயிட்டு நம்மள எப்படியாவது நம்ம எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை கொண்டு போய் சேர்த்துருவான் இல்லையா அந்த படகுக்கா. கப்பல் எல்லாம் அப்படிதானே போறது இல்லையா? கப்பல் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்கு இல்லையா? அந்த மெரைன் என்ஜினியரிங்ல வந்து அவங்களுக்கு இந்த காம்பஸ் மூலியமா பாத்தீங்கன்னா டைரக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து தெரிய வரும். ஆனா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த கப்பல் வந்து போகக்கூடியதுக்கு வந்து ஃபேவரபிளா வந்து காற்று அழுத்தம் வந்து இருக்காது. ஸோ அந்த காற்று அழுத்தம் வந்து கரெக்டா ப்ரெஷர் வந்து ஜாஸ்தி ஆச்சுனாக்கா படகு ஓட்டியால வந்து அதை வந்து ஓட்டின்னு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு இல்லையா? ஆனாலுமே அவர் ஓட்டி கொண்டு போயிட்டு எப்படியாவது சில நேரத்துல கரையோரமா ஒதுங்கி இருப்பாங்க, மீண்டும் ஒரு நாள் கழித்து கூட அவங்க வந்து போவாங்க, இதெல்லாம் உண்டு இல்லையா? அது போலதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஞான ஒளியினை ஏற்றி வைக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார் பிரதேசர்கள். யார்கிட்ட? நாரத மகரிஷிகிட்ட. ஒருவன் தெய்வீக மகானை சந்திக்கும் பொழுது அவரிடம் அவன் வரம் பெறவே விரும்புவான். இதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பு இல்லையா? யாராவது ஒரு உத்தமமான நபரை நாம காணும் பொழுது அவரிடத்துல பாதங்கள்ல விழுந்து நாம சேவிச்சுக்கிறோம் இல்லையா? அப்ப ஏதாவது கேட்கணும்னா கூட நம்ம அவர்கிட்ட கேட்கிறோம். இது மனிதனுடைய சுபாவம் இல்லையா? ஆனால் பிரச்சேதர்கள் உலகியல் பயனில் ஆர்வம் கொள்ள, ஏன்னா அதுல இருந்து அவங்க விடுதலை பெற்று வந்திருக்காங்க இப்போ இல்லையா? தன்னுடைய மனைவியை மகனிடத்துல ஒப்படைத்து விட்டு அவர்கள் இனிமே வந்து அவங்க பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடணுன்றதுக்காக தான் வந்திருக்காங்க இல்லையா? தியான பயிற்சியில் ஈடுபடணும். ஏனெனில் அதனை அவர்கள் ஏற்கனவே வேண்டிய மட்டும் அனுபவித்து விட்டனர். மேலும் அவர்கள் தங்களது பௌதீக ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று விரும்பவில்லை. அவர்கள் அறியாமை கடலை கடக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்பினார்கள். அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையை கடந்து செல்லணும்ன்ற ஒரு விருப்பம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்தது. இது போல் அனைவரும் உலக பிடியிலிருந்து வெளியேற மெய்யறிவு பெறுவதற்கு ஒவ்வொருவரும் தெய்வீக மகானை அணுக வேண்டும். இதுதான் கிரவுண்ட் ரூல். நாம பிறந்தோம், நம்முடைய கடமைகளை செய்கின்றோம் இல்லையா? அந்த கடமைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய அந்த காலகட்டங்கள் வந்து மேக்சிமம் 50 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. நாம ஆனா கவர்மெண்ட்ல ரிட்டையர்மெண்ட் 58, சில பேர் 55, 56லயே வந்து விஆர்எஸ் வாங்கிறாங்க. இந்த கடமைகள் எல்லாம் முடிஞ்சாக்கா நாம இனிமே வந்து பக்தி பாதைக்கு போகிறதுக்கான, ஏன்னா அந்த வயதான காலத்துல நம்ம பக்தி பண்ணும்பொழுது நம்ம உடல் ஒத்துழைக்குமான்றது வந்து கேரண்டியே கிடையாது. அதனாலதான் பக்தி என்பது 5 வயதிலிருந்தே எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு செயல். ஸோ வயோதிகமான காலத்துல நம்முடைய உடல் கண்டிப்பாக ஒத்துழைக்காது. ஸோ அதனால நம்ம மினிமம் அந்த 50 வயதுலயாவது நம்ம வந்து இதை பக்தி பண்றதுக்கு வந்து நேரத்தை ஒதுக்கணும். ஓகே. ஸோ ஏன்னா 70 வயசுக்கு மேல ஒதுக்கணும்னா நாம அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இல்லையா? நம்ம மனதளவுல எவ்வளவு வந்து உறுதியா இருந்தாலும் உடல் ஒத்துழைக்கவில்லை என்றால் நாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே. அதனால நம்ம பௌதிகத்துல எந்த சமயத்துல நாம வந்து குறைச்சுண்டு எந்த சமயத்துல நம்ம ஆன்மீகத்தை வந்து எடுத்துட்டு போகணுமோ அந்த வயதுல கண்டிப்பா அதை நாம கட்டாயமாக செயல்படணும். இது கிரவுண்ட் ரூல், வேத சாஸ்திரங்கள் பிரகாரம். ஓகே. அணுக வேண்டும். ஒரு குருவை நாம கண்டிப்பாக பெறணும். உலகியல் இன்பத்திற்கான வரங்களை பெறுவதற்கு ஒருவன் தெய்வீக மகானை அணுகுதல் கூடாது. நம்ம எனக்கு ஒரு கார் வேணும், பங்களா வேணும், இப்படி எல்லாம் போயிட்டு ஒரு குருவிடத்துல கேட்க கூடாது இல்லையா? நாம் நிறைய அஜ்ஞானத்துல வாழ்ந்திருக்கோம். ஸோ குருவிடத்துல என்ன போய் கேட்கணும்ன்றத ஃபர்ஸ்ட் தெரியணும். ஞானத்தை பெற்றால் ஆட்டோமேட்டிக்கலி புத்தியை கொண்டு பக்தியை கொண்டு நம்மளால அது எல்லாமே அடையக்கூடிய பிராப்தமுமே பகவான் கொடுப்பார். நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக பகவான் அருள் பாலிப்பார். ஸோ நம்ம கோட்டாவை என்னைக்குமே விட்டுற மாட்டாங்க இல்லையா? ஓம் நம்ம ஈஷாவாசிய பிரின்சிபல் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஈஷாவாசிய பிரின்சிபல் பிரகாரம் என்ன? நமக்குன்னு இருக்கக்கூடிய கோட்டா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நாம அதி ஆசை கொண்டு அடுத்தவங்களுடைய கோட்டாவையும் சேர்த்து நாம அபகரிக்க நினைத்தால் அதையுமே வந்து என்ன ஆகும்னாக்கா அடுத்த ஒரு பிறவின்னு இருந்தா நம்ம ஆல்ரெடி அக்வயர் பண்ணது எல்லாமே வந்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்குன்னு விதிச்சிருக்க கோட்டா ஒரு வீடு, ஒரு சின்ன காரு அப்படின்னு இருந்தாக்கா அதோட நம்ம வந்து முடிச்சுக்கணும் இல்லையா? அதி ஆசை இல்லையா? நம்ம இதுல படிக்கிறோம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல அதி ஆகாரா பிரயாசா இல்லையா? ஸோ ஜனசங்கர்ஷ்ய லௌலேஷ்யம் இதெல்லாம் வந்து 6 இது இருக்கு இல்லையா?
நியமா கிரகா இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அதுல 6 விஷயங்கள். இந்த 6 விஷயங்களுமே வந்து பக்தி பாதையில மிகப்பெரிய தடைய கற்கள் இல்லையா? நமக்கு எவ்வளவு சாப்பாடு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் நம்ம சாப்பிடணும் இல்லையா? சாப்பாடு நிறைய இருக்குன்றதுக்காக நாம அந்த சாப்பாடு குவான்டிட்டிக்கு நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா? அது தவறு. பிரசாதம் கூட பிரசாதமாக ஸ்வீகரிக்கணும். அதை விடுத்துட்டு நம்ம அதையே வந்து நம்ம அதாவது ஒரு ஃபீஸ்ட் மாதிரி சாப்பிடக்கூடாது. ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி நம்ம பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எதையும் அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகுது, வெயிட்டும் ஏறுது, அதுக்கப்புறம் நமக்கு சோம்பேறித்தனமும் வருது, எந்த வேலையுமே நம்ம பர்ஃபெக்டா செய்ய மாட்டோம். ஸோ ஆன வரைக்கும் சாப்பாடை வந்து மிதமா சாப்பிடணும். அந்த ஒரு பக்குவத்துக்கு அதனால தான் இந்த விரதங்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ உடலும் அந்த விரதத்திற்கேற்றவாறு அந்த பிசிக்கல் வேரியேஷனுக்கு அதுவும் அட்ஜஸ்ட் ஆகுது, மனசும் வந்து பக்குவம் அடைக்கிறது இல்லையா? ஆனா அந்த மனசு பக்குவம் அடைகிறதுக்கு நாம அந்த விரதம் ஏற்றிருக்கக்கூடிய நாள்ல வந்து நாம அதிகமாக பகவானை தொழ வேண்டும், பகவானுக்கு தொண்டு புரியணும். அப்பதான் அந்த பக்குவமே வரும். ஸோ விரதம் ஏற்ற பிறகு நாம வந்து நம்முடைய வெறுமனே உலகாயுத விஷயங்கள்ல மட்டுமே ஈடுபட்டு இருந்தோம்னாக்கா அந்த விரதத்தினுடைய மகிமையே வந்து நமக்கு அந்த அதனுடைய பாதிப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, நம்மளால உணர முடியாது. ஸோ பக்தி என்பது அந்த சமயத்துல நாம அதிகமா ஆற்ற வேண்டும். அதுக்காக தான் விரதங்களே இருப்பது இல்லையா? ஸோ நமக்கு அந்த ஆன்மீகத்துல நிலை மனசு பக்குவம் அடையிறது, அது நேரம் வைராகியத்தை வந்து யுக்த வைராகியம் இல்லையா? பக்தியில வந்து வைராகியமா போகணுன்ற அந்த எண்ணங்கள் வந்து ஸ்திரமாக்குறது எல்லாமே அந்த விரதத்தினுடைய மகிமை. ஓகே, பொதுவாக இல்லறத்தில் இருப்பவர்கள் தெய்வீக மகான்களின் ஆசினை பெறுவதற்காக அவர்களை வரவேற்பார்கள். ஆனால் அவர்கள் உண்மையான நோக்கம் அப்படி கிடையாது. அவங்களை ரிசீவ் பண்ணிட்டு அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய இதை பத்தி நம்மளுடைய சங்கடங்களை பத்தி அவங்க சொல்யூஷன் கேட்போம் இல்லையா? அது தவறு. ஆன்மீகத்தினுடைய டவுட்டை நம்ம அவங்க கிட்ட கேட்கணும். பௌதிகத்தை பத்தி நம்ம என்னைக்கு இருந்தாலும் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும், முயற்சி செய்தான் இல்லையா? அந்த ஒரு செயலை தான் நம்ம பண்ணணுமே ஒழிய ஆன்மீகத்துலதான் நம்ம கேட்கணும். பௌதிகத்துக்கு பக்கம் நம்ம கேட்கக்கூடாது. இது போன்ற உலக வரங்களை கேட்பது சாத்திரங்கள் பரிந்துரைக்கவே படவில்லை என்று ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? உலகாயுத விஷயங்களை நாம கேட்கவே கூடாது, அது எந்த சாஸ்திரத்திலுமே சொல்லல அப்படின்ட்டு இல்லையா? மைத்ரேய உவாச்ச இதி பிரசேதாசம் பிரஷ்டோ பகவான் நாரதோ முனிஹி பகவதி உத்தம ஸ்லோகா ஆவிஷ்டாத்மா பிரவீன் பிரவீன் நிருபான். மைத்ரேயர் சொல்றார், மைத்ரேயர் மாமுனிவர் வந்து யாருக்கு, விதுரருக்கு சொல்றார். பிரச்சேதர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து கொண்டவுடன் முழுமுதற் கடவுள் சிந்தனையிலே எப்பொழுதும் ஆழ்ந்திருக்கும் பரம பக்தரான நாரதர் பதில் கூற தொடங்கினார். இப்ப இனிமே நாரத மகரிஷி அவங்களுக்கு அறிவுறுத்த போகிறார். இங்கே பகவான் நாரதா அப்படின்னு ஏன் சொல்லப்பட்டிருக்கு? ஸோ பகவான் என்றால் அனைத்து வளங்களையும் பெற்றவர் இல்லையா? 6 விதமான வளங்கள். என்னது? அனைத்து புகழ், அனைத்து அழகு, அதாவது சௌந்தரியம், அடுத்து அனைத்து வீரம் இல்லையா? அனைத்து துறவு இல்லையா? அனைத்து ஞானம், அடுத்து இன்னொன்னு வந்து அனைத்து வலிமை. இத்தனையுமே வந்து பகவான்கிட்ட உண்டு. யாருக்கு இதெல்லாம் இருக்கோ அவங்கதான் பகவான் இல்லையா? ஆனா பகவானுடைய அந்த வைபவங்களோட யாராலுமே கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அனைத்தும் அவரு தான் இங்கே இருக்கிறது. நாம் எல்லாம் சிறிது காலத்துக்கு உபயோகப்படுத்தி நம்முடைய உடைமையாக்கி கொண்டு இந்த உலகத்தை விட்டு நாம் நீங்க போகும் பொழுது இந்த சுவாசம் நின்ற பிறகு நாம் வாழக்கூடிய வாழ்க்கையோடையும் நமக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்காது இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து நம்ம எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணியிருந்தாலும், எத்தனை கோடி கணக்குல நம்ம வச்சிருந்தாலும் இல்லையா, எவ்வளவு ஏழ்மையில இருந்தாலும் அது அந்த தரித்திரத்துல இருந்து கூட நாம வந்து அந்த தரித்திரத்தோடையும் நமக்கு வந்து சம்பந்தமே இருக்காது. அதுதான் ஆத்மாவுடைய நிலை இல்லையா? ஸோ அதனால வாழும் வாழ்க்கையே இந்த இடத்துல தற்காலிகம் என்று ஆன பிறகு நாம எவ்வளவு தேவையோ அவ்வளவு நாம சம்பாதிக்கிறதுல ரொம்ப அது வந்து தேவையான ஒன்று. ஆனால் அதிகமாக நம்முடைய உடல் உபாதைகளை கொண்டு நாம செய்யக்கூடாது இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம், மேக்சிமம் 10 மணி நேரம். நீங்க சாஃப்ட்வேர் எல்லாம் போங்களேன், 12 மணி நேரம் 14 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அவ்வளவு இருக்கும் வேலை, ராத்திரி பகல் உழைக்க வேண்டியிருக்கும் இல்லையா? ஆனா அதனால என்ன ஆகுதுனாக்கா இந்த பாடி வந்து ரொம்பவுமே அந்த எலாஸ்டிசிட்டி எல்லாத்துக்குமே எலாஸ்டிசிட்டி இருக்கு இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை என்ன பண்ணுங்க,
ஒரு ஒரு 2 வாட்டி இழுங்க, மீண்டும் அந்த எலாஸ்டிசிட்டி அப்படியே இருக்கும். ஆனா அதை நீங்க கண்டினியூஸா வந்து ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா அது வந்து அப்படியே லூஸ் ஆயிடும் இல்லையா? அதே போலதான் இந்த உடலுமே. எவ்வளவு ஸ்ட்ரெச் பண்ணி நீங்க வேலை பண்றீங்களோ அவ்வளவுமே இந்த உடலுக்கு வந்து உபாதை. அப்புறம் அதற்கு வந்து நீங்க பிற்காலத்துல வந்து நிறைய ரெமிடிஸ் வந்து பண்ண வேண்டியிருக்கும். உடல் உபாதைகள்ல வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதிக நேரம் அமர்ந்து அமர்ந்து வேலை செய்வது வந்தது அது வந்து உசிதமான செயல் அன்று. இது சாஃப்ட்வேர் மாத்திரம் கிடையாது, எல்லாவற்றுக்குமே இது அப்ளிகபிள் தான். உடல் ஒன்றுதான் நம்முடைய ஆஸ்தி இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் இல்லையா? பிறகு அனைத்துமே நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய ஆஸ்திகள். ஆனா நம்ம ஜீவனை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த எந்திரம் ஒன்றுதான் நம்முடைய ஆஸ்தி. இதனுடைய ஆரோக்கியத்தை பேணி காப்பது என்பது நம்முடைய தலையாய கடமை இல்லையா? அதனால நம்ம உடலுடைய ஆரோக்கியத்தை நாம கண்டிப்பா கவனித்துக் கொள்ளணும். அதனால ரொம்ப எலாஸ்டிசிட்டியா வேலை செஞ்சுட்டு நீங்க அதுக்கான ஓய்வை நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதனுடைய பாதிப்புகள் எங்கெங்க போயிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. அத வந்து வயசுல வந்து அனுபவிச்சிடலாம். வயோதிக காலத்துல வரும்பொழுது மிக மிக சிரமம் ஆகும் அது இல்லையா? இங்க பகவான் என்ற சொல் வந்து அனைத்தும் இல்லையா? அதாவது எல்லா வளங்களும் உடையவர். ஓ நாரத மகரிஷிக்கு மாத்திரம் கிடையாது, பிரம்மருக்கு கூட ஒரு இடத்துல 3rd கேண்டோல சொல்றாங்க. சிவபெருமானுக்கு கூட வந்து சொல்லப்படுகிறது பகவான் ஒரு இடத்துல. ஏன்னா அவங்களுடைய ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை தாங்கி கொண்டிருக்கிறார், ஏந்தி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இப்ப நம்ம இந்த தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் செல்லும் பொழுது அங்கே புண்ணியமான ஆத்மாக்கள் வராங்க இல்லையா? அதாவது ரிஷி முனிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அந்த தீர்த்த ஸ்தலத்துல நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அதாவது நார்மலான இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து போய் அவங்க ஸ்நானம் பண்ணி அந்த பாவங்கள் எல்லாமே அந்த கங்கா ஸ்நானம் பண்றோம். நம்ம கங்கையில அத்தனை அழுக்குகளுமே நம்ம விட்டுட்டு வரோம். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் அங்கே செல்லும் பொழுது அந்த கங்கையுமே புனிதம் அடைகின்றது. ஏன் சொல்லுங்க? அவங்களால எப்படி அது புனிதமடைய செய்யப்படுகிறது? அவங்க எப்பொழுதுமே இறைவனே அவங்களுடைய ஹிருதயத்தில் வந்து அதாவது அவங்க ஹிருதயத்திலே வச்சிருக்காங்க. சோ அதனாலதான் இறைவன் இருக்கக்கூடிய இடம் வந்து எப்பொழுதுமே சுத்தமாகும் அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கணும். சோ ஒரு பக்தருமே வந்து ஒரு பக்தர் வந்தா பாசிட்டிவா இருக்கு, சில பேர் வந்தாக்கா ரொம்ப பாசிட்டிவா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அது அவங்களுடைய தெய்வீக நிலையை பற்றி சொல்றது. அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய தவ வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க இருக்கக்கூடிய ஸ்தலமுமே வந்து தூய்மையானதாக இருக்கும். சோ அங்க இருக்கக்கூடிய ஒரு தூய்மையான ஆத்மா வந்து ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னாக்கா அந்த இருக்கக்கூடிய இடம் எல்லாமே வந்து ஒரு தெய்வீக நிலையை வந்து அடையும். சோ அதை வந்து நாம அனுபவத்துலதான் நம்மளால பார்க்க முடியும். சோ இறைவனை யார் தாங்கி ஹிருதயத்துல எல்லாருடைய ஹிருதயத்திலுமே வந்து பகவான் இருக்கார். ஆனா அதை நாம உணர்றது கிடையாது. அவர் இருக்கின்றார் என்பதை வந்து உணர்ந்து அவரை எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டு பக்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகாத்மாவுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நிலை. அப்படிப்பட்ட அந்த மகாத்மா எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடமே வந்து தீர்த்த ஸ்தலமாகும் அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு கூட யாராவது வந்து ஒரு செயின்ட்லி பர்சன் வந்தாங்கன்னாக்கா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது அநேக கர்மங்கள் எல்லாமே வந்து அதாவது அது எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கார்த்திக் மாசத்துல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பக்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உபசரணை பண்ணி நாம அவங்களுக்கு பணிவிடை செய்து அவங்களுக்கு நாம ஏதாவது செய்தோம்னாக்கா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது பக்திக்கு என்னெல்லாம் வந்து தடைக்கற்களா இருக்கோ அத்தனையுமே வந்து கிளியர் ஆகும். அதனால வைஷ்ணவா சேவா வந்து கார்த்திகை மாசத்துல பண்ணும் பொழுது மிக மிக உசிதமானதுன்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய காரணம் என்னன்னா அவர்களுடைய ஹிருதயத்துல இறைவன் வந்து இருக்கார் அப்படிங்கறது வந்து அவங்க உணர்ந்து இருக்காங்க. அதற்கேற்றவாறு அவர்களுடைய தவ வாழ்க்கையுமே அவர்கள் வந்து மேற்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்களை நாம சேவிக்கும் பொழுது நமக்கு பக்தியில எங்கெல்லாம் தடைக்கற்கள் இருக்கோ அத்தனையுமே நீங்கும். ஓகே, அந்த பக்தியில தடைக்கற்கள் நீக்கும் பொழுது நமக்கு உண்மையான ஞானத்தையுமே நாம பெறுகின்றோம். அப்போ நம்ம அந்த உலகாயுத விஷயங்கள்ல என்னெல்லாம் தடைக்கற்கள் வந்தாலும் அதை நாம வந்து பக்குவமான முறையில் கையாள்வதற்கான மனசு நமக்கு கிடைக்கிறது. அதனால சஞ்சலம் இருக்காது இல்லையா? ஸ்திரத்தன்மை என்பது ஏற்படும். ஒரு செயலை எப்படி எதிர்கொள்ளாம தவிர்த்து விடுறது, கோபம், அதுக்கப்புறம் வந்து பயம், இதெல்லாம் இருக்காது. இதுல இருந்தெல்லாம் வெளிப்படலாம் நம்ம. இதெல்லாம் வர்றதுக்கான இதெல்லாம் தெய்வீக குணங்கள் இல்லையா? அபயம் நம்ம 16வது
சாப்டர்ல முதல் 3 ஸ்லோகங்கள் படிக்கிறோம் இல்லையா பகவத்கீதையில. ஃபர்ஸ்ட் அபயம், பயம். என்றால் நோ என்றது அர்த்தம் இல்லையா. பயம் இல்ல, பயமற்ற தன்மை வந்து ஏற்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். எதை கண்டாலும் நமக்கு பயமே இருந்துட்டு இருந்தா we are still on the material platform. ஸோ நம்ம என்னதான் விழுந்து விழுந்து நம்ம வந்து பகவானை சேவிச்சாலும் அங்கே வந்து பூர்ணமாக நம்ம சேவிக்கிறோமான்றது, மனஸ்பூர்த்தியா சேவிக்கிறோமான்றது, நம்பிக்கை கொண்டு சேவிக்கிறோமா, மனஸ்பூர்த்தியை விட இறைவன் மீது நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் அதுல மெஷர்மெண்ட் வரும். தைரியம் என்பது மிக மிக முக்கியமானது. ஓகே. மேலும் இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவதி உத்தம ஸ்லோகே ஆவிஷ்டாத்ம. நாரதர் கிருஷ்ணரை நினைப்பது, அவரை பற்றி பேசுவது, பிரச்சாரம் செய்வது, இதை தவிர வேற எந்த வழியுமே கிடையாது நாரத மகரிஷிக்கு இல்லையா. ஆகையினால்தான் அவரை பகவான் என்று சொல்லப்படுகிறார். அவர் ஹிருதயத்திலே பகவான் இருக்கிறார், உள்ளத்தில். ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் நம்ம காலையில குரு அஷ்டகம் பாடுறோம் இல்லையா, சமஸ்த சாஸ்திரே இல்லையா. அதே நான் இது சாகாடாத திரித்வேன சமஸ்த சாஸ்திரலால இந்த ஸ்லோகம் தான் நினைக்கிறேன் நான். இது ஸ்பெல்லிங் ஏதோ தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். குரு அஷ்டகம். மாதாஜி அதேதானே? அதேதான். ஸ்பெல்லிங் ஏதோ மிஸ்டேக்னு நினைக்கிறேன். குரு அஷ்டகம். இவ்வளவு ஸ்லோவா இருக்கு என்னுடைய சிஸ்டம் தெரியல. சதுர்வேதா ஸ்ரீ பகவத் பிரசாத ஸ்வாதன்ன திருப்தான் ஹரிபக்த அதில்ல சமஸ்த சாஸ்திரி. சமஸ்த சாஸ்திரி. ஓகே. சாட்சாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரி. யுக்தஸ்ததா பாவ் வந்தே குரு ஸ்ரீ சரணார விந்தம் இல்லையா. சோ 6th one நான் அதை நினைச்சேன். 7th லாஸ்ட் ஸ்லோகம். 7th மாதாஜி. The spiritual master is to be honored as such as supreme lord. அதாவது பகவான் ஒருத்தர் தான், அவருடைய பக்தர்கள் தான் வந்து குரு அந்த ஸ்தானத்தை அடையிறது. ஆனா நம்ம இறைவனை நேராக காண முடியவில்லை என்றாலும் வந்து குருவை நாம வந்து குருவின் ரூபத்துல பகவானை காண்கின்றோம். Without the grace of spiritual master, one cannot make any advancement. குருவினுடைய அருள் இல்லாம நாம பக்தி பாதையில முன்னேற முடியாது. Therefore, I should always remember and praise the spiritual master. குருவை எப்பொழுதுமே எண்ணி நான் அவருடைய புகழாரங்களை நான் எப்பொழுதுமே பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ அட்லீஸ்ட் 3 முறை ஐ திங்க் தாங்க பண்றேன். The spiritual master is to be honored as such of supreme lord because the most confidential, he is the most confidential servant of the lord இல்லையா. அதாவது கான்பிடென்ஷியல் மீன்ஸ் நம்பிக்கை இல்லையா, நம்பிக்கைக்குரியவர், இறைவனுடைய நம்பிக்கைக்குரியவர். இது எல்லாமே சாஸ்திர விதிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட குருவுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரை அந்த ஸ்லோகம் தான் அது. ஓகே, அந்த ஒரு இதுதான் இது வந்து ஸ்பெல்லிங். இதனால் ஆன்மீக குரு அல்லது நாரதரை போன்ற தெய்வீகமான உண்மையினாலே முழுமுதற் கடவுளாகி விட்டார் என்று கூற இயலாது இல்லையா. அவங்க கடவுள் ஆக மாட்டாங்க, கடவுளுடைய பிரதிநிதி. அதை நாம தெரிஞ்சுக்கணும். த டிவைன் குவாலிட்டிஸ் ஆஃப் த லார்ட் எல்லாமே அவங்க கிட்ட வந்து வெளிப்படும் இல்லையா. நாம கூட அந்த மாதிரி ஒரு குருனுடைய வழிநடத்துல போனா நம்ம கிட்டயுமே அந்த பிரதிபலிப்பு என்பது ஃபியூச்சர்ல கிடைக்கும். ஓகே, ஆனா அந்த நிலையை அடைந்தவர்களோ எப்பவுமே தான் அந்த நிலையை அடைந்து விட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தட் இஸ் த ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் குவாலிட்டி. ஓகே, அதை நம்ம யாரும் வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்படி கருதப்படுவதற்கு காரணம் அவர்கள் தங்கள் இதயங்களில் முழுமுதற் கடவுளை எப்பொழுதுமே வைத்திருக்கின்றனர் என்பதுவே ஆகும். அப்படின்னா தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம்.
இங்கே குறிப்பிட்டிருப்பதை போல ஆவிஷ்டாத்மா கிருஷ்ணரின் நினைவில் ஒருவன் சிறிது ஆழ்ந்த போதிலும் அவன் கூட பகவான் என்றே அழைக்கப்படுகின்றான். ஆனா போலி சாமியார்கள் எல்லாமே நாம பகவான் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓகே, ஸோ மோசக்காரன் இவங்க எல்லாருமே ஏமாற்றவங்க எல்லாருமே நாம வந்து கண்டிப்பா பகவான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உத்தமமான பக்தர்கள் வந்து நாம இறைவனுக்கு என்ன இறைவனை நாம வந்து தியானிக்கும் பொழுது இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் என்னவோ, அவருக்கு நாம் என்ன மரியாதைகள் கொடுக்கிறோமோ அதே மரியாதையை நாம அப்படி இறை உணர்வை பெற்றவர்களுக்கு நாம கொடுக்கணும். தட் இஸ் ஒன்லி நம்ம டேக் ஹோம் இந்த ஒரு கருத்துல இருந்து. ஓகே, அப்படிப்பட்டவர்களிடத்தில் நாம வழி நடத்துதலை நாம பெறணும். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவரிந்து கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.